ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு குழந்தாய், நீ பாசத்திற்காக இயங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும் பொழுதும், நீ உதாசீனப்படுத்தும் பொழுதும், நீ அடையும் துன்பத்தை காண எனக்கு சகிக்கவில்லை. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை, யாருமே நிரந்தரமில்லை. பெற்ற தாயானாலும், தந்தையானாலும், மனைவியானாலும், கணவரானாலும், குழந்தைகளானாலும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர்கள் வருவார்கள். ஆனால் உன்னுடைய நிரந்தரமாக உன்னுடனே வரப்போவது உனது சர்க்குருவாகிய நான் மட்டுமே. அதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரி சமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். இன்பத்தை கண்டு மிகவும் பரவசப்படாமலும், துன்பத்தை கண்டு மிகவும் துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்பொழுது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வரவழைப்பேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி உனது தந்தையான இந்த சாய் மீது வைத்துவிடு. இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு பார். பிறரது ஆலோசனைகள் உனக்கு பலன் தராது. என் மீது நம்பிக்கை வைத்து வழி நடத்துமாறு வேண்டி முழு மனதோடு என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்பொழுது நீ உணர்ந்து கொள்வாய். புதிய வழிகளை உனக்கு உருவாக்கி தருவேன். நீயாக எந்த சிக்கலிலும் மாட்டிக்கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னையே நினைத்துக் கொண்டிருக்கிறேன். நேற்று இரவு முழுவதும் கூட உன்னையே நான் நினைத்திருந்தேன். எதற்கும் கலங்காதே. தூக்கத்திலும் உன் உதடுகள் என் நாமத்தை உச்சரிப்பதை நான் கவனித்தேன். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த ஊமை அழுகை? வாய்விட்டு அழுதால் நீ அனைவரின் நகைப்புக்கும் இடமாகிவிடும் என்று உதடுகளில் சிரிப்புடனும் உள்ளத்தில் சுமையுடனும் ஊமை அழுகையுடனும் சாயப்பா சாயப்பா என்று என்னையே சுற்றி சுற்றி வரும் என் தங்கத்தை பார்க்கும் பொழுது என் கண்களிலும் கூட கண்ணீர் பெருக்கெடுக்கிறது. நீ நன்றாக தூங்கி எவ்வளவு நாட்களாகிறது என்பது எனக்கு தெரியும். ஏன் இப்படி உன் உடம்பை வருத்திக் கொள்கிறாய்? உலகமே ஒரு நாடக மேடை. அதில் எல்லோரும் நடிகர்கள். அவர்களுக்கு அளிக்கப்பட்ட பாத்திரத்தை மிகச் சரியாக நடித்துவிட்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். உனக்குத்தான் நடிக்க தெரியவில்லை. அதனால் கஷ்டப்படுகிறாய். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடுவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் விசிக்கப் போவதை பார்க்க நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். அதற்கான வழிகளை வகுத்து விட்டேன். உன் வழி துணை பாபா உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். உன் வாழ்விலும் துணை வருவேன். உன் வாழ்விலும் துணை வருவேன். உன் வாழ்விலும் துணை வருவேன். அல்லாஹ் மாலிக், அல்லாஹ் மாலிக், அல்லாஹ் மாலிக். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.